ஓகே, நேற்று மாதிரி இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா போனால் நல்லாயிருக்கும். ஏ காய்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்து பாரிஸ் கார்னர் போக போகிறோம். அதுதான் இந்த சின்ன ஒரு மோட்டோ விளாக் மாதிரி. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு நார்மல் செக்கப் மாதிரி வந்து அம்மாவை கூப்பிட்டு போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். ரூட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அப்படியே சிவாஜி வீட்டுக்காக நம்ம போயிடலாம். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். சிக்னல்லாம் கொஞ்ச நேரம் நிற்கணும். இந்த வெயிலெல்லாம் நிற்க முடியாது கண்டிப்பாக. அதனால் அப்படி போயிடலாம். இருந்தாலும் வந்து எந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெல்மெட்டு தான். ஏதாவது ஒரு பள்ளத்தில் விட்டு இறக்குனாலே பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிள் வந்து கீழே இறங்கிடுது. ஏன்னா மொபைல் வெயிட் இல்லையா, ஸோ அதனால் வந்து தலைக்கூடவே நிற்காமல் அப்படியே கீழே இறங்கிடுது. இப்போ கூட இறங்கி தான் இருக்குது. அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகே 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 ஓகே. என்னதான் வந்து நிமிர்ந்து உட்காந்து ஓட்டினாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போ அப்படியே வந்து குனிஞ்சு ஓட்டுற மாதிரியே இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா என்னோட ஜிம் வரும். கரெக்டாக ஜிம்மை காட்டுறாங்க. அவங்க பேர் வந்து ரைசிங் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ. பெருசாக ஒன்றும் அப்படியே நம்ம பாடி பில்டர் ஆகணுன்றதுக்காக தான் போல. ஒரு ஆக்டிவாக இருக்கணும், நார்மல் கொஞ்சமாக மசில் இருந்தால் போதுன்றதுக்காக டெய்லி ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணால் நல்லதில்லை. அதனால தான் பாருங்க, இதான் ஜிம்மு. ஆமாம், வைசர் போட்டே ஓட்டுவோம். வைசர் போட்டாலுமே வந்து அந்த ஒரு வின் நாய்ஸ் வந்து கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா வந்து செம்ம ஸ்பேஸ் இருக்குது அந்த சின்கிட்ட. நார்மலாக இப்போ ஒரு ஹெல்மெட் இப்போ வாங்குகிறோம் அப்படின்னா புதுசாக இப்போ வர ஹெல்மெட்ஸ் எல்லாம் வந்து அந்த சின்கிட்ட வந்து ஒரு கிளாத் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கிளாத் வரதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மோட்டோ பிளாக் பண்ணும்போது நமக்கு வந்து வின் நாய்ஸ் வந்து அவ்வளோவா கேட்காது. ஸோ அதான் ஹெல்மெட்டு தான் இப்போ மெயின். ஹெல்மெட் மட்டும் இப்போ நம்ம வாங்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபேஸில் கரெக்டாக செட் ஆகிடுச்சுனாலே போதும், நமக்கு அதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாண்டிச்சேரிக்கு வந்து என் ஃப்ரெண்டு யாராவது ஓட்டுறதா கூப்பிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். அது கொஞ்சம் லாங்காக இருக்கும்ல. நான் போயிருக்கேன், பைக்கில் போயிருக்கேன். பட் அப்போல்லாம் வந்து இந்த மோட்டோ விளாக்லாம் பண்ணதே கிடையாது. ஸோ ஒரு தடவை போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் மோட்டோ விளாக் வந்து பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு யோசிக்கிறேன். இந்த வண்டி டயரை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். கேவலமாக கேட்பீங்க, என்னடா வண்டியை மெயின்டைன் பண்ணுற அப்படின்ற மாதிரி. ஏன்னா வண்டி டயர் வந்து அந்த லைன்ஸ் எல்லாம் போய் அந்த கிரிப் லைன்ஸ் எல்லாமே போயிட்டு ஃபுல்லாக அப்படியே முழு சாஃப்டாக இருக்கும் டயரே. சரி, நானும் ஓகே அது ஏதாவது ஆகும்னு பார்க்குறேன். அது என்ன ட்விஸ்ட்டுன்னா, ஃப்ரண்ட் டயர் வந்து செம்ம முழுன்னு இருக்கும், எந்த ஒரு கிரிப்புமே இருக்காது. அதில் ஒரு பஞ்சர் ஆனது கிடையாது. வண்டி வாங்கினதுலேருந்து ஒரு பஞ்சர் ஆனது கிடையாது அந்த ஃப்ரண்ட் டயருக்கு. பேக் டயருக்கு நான் வந்து டயர் மாற்றி வந்து 1 வருஷம் தான் ஆகுது. அந்த 1 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து 3 பஞ்சர். ஆப்வியஸாக வந்து பேக் டயரில் தான் நிறைய இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு எல்லாமே அங்கே தானே வந்து இது ஆகுது மோஸ்ட்டாக. அது இல்லாமல் நம்ம டபுள்ஸில் வர போகும்போது ஆணி அடிச்சினாலுமே வந்து பேக் டயரில் தான் வந்து ஓரளவு பேக் டயரில் தான் மோஸ்ட்டாக வந்து அந்த பஞ்சர் ஆகிறது அது எல்லாமே நடக்கும். ஆணி குத்துறது, கம்பி ஏறுறதெல்லாம் ஃப்ரண்ட்டில் அவ்வளோவா நடக்காது. அதனால் அது முழுன்னு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆணி ஒரு பஞ்சர் கூட நான் இது வரைக்கும் போடுறது.
ஆனால் வந்து மெக்கானிக்கே சொல்லிட்டாரு, தம்பி நீ இப்படிலாம் ஓட்டணுன்னா வந்து ரொம்ப கஷ்டம்ப்பா, எங்கேயா வலிக்கு தான் ஓடணும், முடிஞ்ச அளவுக்கு வந்து டயரை மாற்றிருப்பா உடனே அப்படின்னாரு. ஸோ அதான் இந்த மந்த்து எண்டில் வந்து கண்டிப்பாக வந்து டயரை மாற்றிடணும். எம்ஆர்எஃப் தான் போடணும், ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா உழைக்கும். இதெல்லாம் எம்ஆர்எஃப் போட்டாலும் எப்படி தான் வந்து டயரில் ஆணி ஏறுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான், சிவாஜி வீட்டை கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஸோ அந்த சிக்னல் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா டேரெக்டாக நமக்கு இது வந்துடும், ஜெமினி பிரிட்ஜ் வந்துடும். அப்போல்லாம் தெரியாது நமக்கு இந்த ஹெல்மெட்டெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாங்குறோம், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல ஹெல்மெட்டாக வாங்கணும்லாம் அப்போ அந்த ஐடியாவே கிடையாது. சரி ஓகே, ஏதோ ஒரு ஹெல்மெட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரோவாக இருக்கும்ல. பைக்லாம் வந்து இந்த மண்ணெல்லாம் ஓடிப்போம், ட்ரிப் பைக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் போட்டிருக்காங்க நேரம். அதுலேயே வேகாலம் வரும், போல்ட்டுன்னு சொல்லிட்டு வேகாலம் நார்மலாக அந்த ஒரு ஷார்ப்பாக வரும் அந்த சின்கிட்ட. அந்த மாதிரி ஹெல்மெட் தான் வச்சுருக்கேன் நான். ஆனால் அது வேகா பிராண்டு கிடையாது, இது ஓடுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஸோ அதில் அந்த நேரம் மாதிரி அந்த ஒரு ஷார்ப்பான ஒரு சின்கிட்ட வந்து அந்த நம்ம பார்த்துக்கோங்க எவ்வளோ கேப் இருக்கும் சொல்லிட்டு, ஃபேஸுக்கும் சின்னதும் விழுந்தால் கூட வந்து கண்டிப்பாக வந்து அது எல்லாமே உடச்சிக்கும் பட்டு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போகிறது. நான் அம்மாவை விட்டுட்டு வந்து பாரிஸில், ஏன்னா நமக்கு ஷிஃப்ட் இருக்குது 2 மணிக்கு. அதனால் கண்டிப்பாக லாகின் பண்ணியே ஆகணும். லாகின் பண்ணிவிட்டு நைட்டு 11 மணி வரைக்கும் நமக்கு ஷிஃப்ட் இருக்குது. அந்த 11 மணியில் வந்து இப்போ ஏதாவது ஒருத்தருக்கான்னு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இப்போ வந்து கேட்டி தான் போயிட்டு கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் ஒரு 3 மணி நேரம் அந்த 11 மணியில் அந்த 2 to 11 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 hours தான் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சும்மா கனெக்ட் மட்டும் நம்ம பண்ணியிருக்கணும். ஏன்னா அது ஒரு அட்டண்டன்ஸ் காமிக்கிற மாதிரில இவ்வளோ ஹவர்ஸ் வந்து அவங்க இருந்திருக்காங்க. டோட்டலாக 9 hours வந்து நம்ம வந்து கனெக்ட் ஆகணும் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த 9 hours பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த சிஸ்டம்லேயே வந்து ஃபீட் ஆகும். ஐடினாலே அப்படி தான். இப்போ புதுசாக வந்து காலேஜ் முடிக்கிறீங்க நீங்கள் வந்து, சாரி இப்போ புதுசாக நீங்கள் காலேஜ் அவன்தான் நீ நான் இல்லை சடனாக பிரேக் போட்டான். நீங்கள் புதுசாக இப்போ வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போக போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து உங்களை நீங்கள் சூஸ் பண்ண போகிற ஃபீல்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டாக இருக்குது. நான் வந்து ஐடியில் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன், ஐடிக்கு போகணுன்ற யார் யாருக்கெல்லாம் ஏம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஏதாவது வந்து ஒரு அப்ளிகேஷன், ஏதாவது ஒரு கோடிங் கோர்ஸோ ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க, அதை கற்றுக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் ஐடி ஃபீல்டில் வந்து நிறைய பேர் எல்லாருமே கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் தெரியுமான்னு தான் கேட்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் ஜாவா, பைத்தான், நிறைய டூல்ஸாக இருக்குது. ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி எது வந்து நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது ஃபியூச்சருக்கு, டெஸ்டிங்லையா, டெவலப்பிங் சைட்லையா, இல்லை க்ளவுட்லையா அப்படின்ற மாதிரி க்ளவுட்லையான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டுக்கு உள்ளே போங்க. அம்மா திட்டுறாங்க அந்த டியூ போட்டு போகிறவங்க அதிகமாக. ஆஹா, ஹெல்மெட் கடைலாம் பார்க்கும்போது ஹெல்மெட் வாங்கணும் தான் இருக்குது, காசு தான் இல்லை. கூடிய சீக்கிரம் நம்ம ஹெல்மெட்டை வாங்குகிறோம். ஹெல்மெட்டை வாங்கிட்டு நம்ம ப்ராப்பரான ஒரு ஆங்கிள் கிடைக்கும் நம்புகிற ஹெல்மெட்டை வாங்கிக்கிறோம். ஹெல்மெட் வாங்கினாலுமே வந்து வேஸ்ட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்மெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏன்னா தலை கவசம் உயிர் கவசம் இல்லையா. ரொம்ப ஞானி மாதிரி கட்டிட்டு இருக்கணும். ஆஹா, வண்டிலாம் வேற லெவலாக வச்சுருக்காங்களே. நம்ம டஃபி எடுத்துகிட்டு அவங்க முன்னாடிலாம் போனால் அவங்க BMW இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி வச்சு நம்ம வந்து போகிறோம், அவ்வளோதான்.
என்ன சொல்கிறீங்க? நமக்கு நம்ம வண்டி தான் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கு. அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் வச்சுருக்காங்க, இவங்க வந்து சிசி வண்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ளே வாங்கணுன்ட்டு. ஹை சிசி வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் மனசுக்குள்ள. வாங்கலாம் கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில். கரெக்டாக தானே ஓட்டு போகிறேன் ஸ்லோவாக. பயம் அவ்வளோ நம்பிக்கை இல்லை உள்ள மேலே. யாரும் விட்டுருவானோன்னு பயம். யாருங்க ஒரு ஹெல்மெட் ஆகிட்டே போகணும். சவுண்டு நிறைய கேட்கணும்னு நினைக்கிறேன். என் வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுல்ல சரியா? இங்கே ரெண்டு போட்டாங்களா போட்டிங்களே. திருப்பி நிற்கணும். இன்டர்காம் இருக்குல்ல, ஸோ இன்டர்காம் பற்றி தான் சொல்கிறேன். இன்டர்காம் போட்டோன்னா நம்ம யாரையாவது நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ளூடூத் மூலிமா வந்து நம்ம அவங்ககிட்ட அப்படியே பேசிக்கலாம். மொபைல் எடுக்காமல், ஸோ மொபைலை வெளியே எடுத்து நம்ம லவுட் ஸ்பீக்கர்லாம் போட்டு பேசாமல் அப்படியே ஹெல்மெட்டுக்குள்ளே இருக்கே நம்ம பேசிக்கலாம். ஸோ ஒரு ஃபுல் கிட்டாக வந்து நம்ம ஹெல்மெட்டை ரெடி பண்ணலாம். பட் இப்போதைக்கு இன்டர்காம்லாம் வேணாம் நமக்கு. ஒரு நல்ல ஹெல்மெட்டு மட்டும் இருந்தால் போதும். ஒரு கோப்ரோ இன்டர்காம் மேபி ஃபியூச்சரில் தேவைப்பட்டால் அதுவுமே வாங்கிக்கலாம். இருக்குது ஒரு 4000 rupees 6000 rupees ரேஞ்சில் இருக்குது. பட் பார்ப்போம். நேற்று கூட ஒருத்தரை பார்த்தேன், ஒயிட் கலரில் ஒரு இன்டர்காம் ஒரு போட்டுருக்காரு. பிராண்டு என்ன பிராண்டுன்றது எனக்கு தெரியல. நிறைய பிராண்டு இருக்குது இன்டர்காமுக்கு. டிஃப்ரெண்ட்டாக அந்த ஒரு ஆண்டனா வச்ச மாதிரி இருக்குன்னா அதுதான் வாங்கலான்றது. ஆண்டனா வச்ச மாதிரி உள்ள 5 மணிக்கு மேலே தான் அது போடுவாங்க. அந்த பால்கோவா பண்ணு. இது என்ன ஹாஸ்பிட்டல் இது? ரோமந்திரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்திருக்கோம். இது மட்டும் தலைமை செயலகமாக ஆகியிருந்ததுன்னா வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு கைஜாண்டிக் லுக்கில் வந்து போங்க நல்ல ஒரு கைஜாண்டிக் லுக்கில் சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. பட் என்ன பண்ணுறது, அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஹாஸ்பிட்டலாக மாற்றிட்டாங்க. பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலாக மாற்றுறதுக்கு நல்ல விஷயம் தான். நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகுதுல்ல. இந்த ரோடு வந்து மிலிட்ரி கோர்ட்டு ஓகேங்களா. ஸோ ஃபுல்லாக வந்து ஜாலியாக இருக்கும். போர்வே ரோடு மாதிரி இருக்கும். விட்டால் பயமாகவே இருக்குங்க. என்னால் பக்கத்தில் வந்து நின்னாலே வந்து மொபைலை வந்து எடுத்துகிட்டு போயிடுவானுங்களோன்ட்டு பயமாக இருக்குது. இருக்குங்களா போகிறதா நம்ம லெஃப்ட் ரைட்லாம் பார்த்துட்டு நேரமாக போயிட்டு போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா ஆர்மி நல்லா போகுது. ஸோ ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடம் நினைக்கிறேன் தக்ஷின் பாரத். சூப்பராக இருக்கும். ஒரு நைட்டு போல் வந்து வச்சுக்கோங்களேன், இந்த ரோட்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. போலீஸ் இருப்பாங்க, பட் பப்ளிக்லாம் யாருமே அவ்வளோ வண்டி எடுத்துகிட்டு போக வரமாட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம அழகாக வரலாம் வண்டியை. ஸ்டிக்கரிங் அடிக்கணும் டஃபின்னு சொல்லிட்டு வண்டிக்கு. அதுவும் எல்லாமே இந்த மந்த் எண்டு வந்தால் மட்டும்தான். ஏன் சொல்லுங்கள், மந்த் எண்டு வந்தாலே வந்து ஐடியில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பணக்காரங்க. மந்த் எண்டு முடிஞ்சிருச்சுன்னா வந்து மந்த் எண்டு முடிஞ்சு ஒரு 10 நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அவனுக்கு எல்லாருமே வந்து மிடில் கிளாஸ் வச்சுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அது வரைக்கும் சம்பளம் இருக்கும். அதுக்கப்புறம் அவனுக்கு வாங்கின இஎம்ஐ லோனு அது எல்லாமே வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு லோனு இஎம்ஐ எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் மற்ற இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதுக்காக வந்து காசு போகும். லேப்டாப் ஒன்று வாங்கணும், ஸோ அதுக்காக வந்து காசு சேவ் பண்ணணும். பார்ப்போம், லேப்டாப் வந்து மேபி அதுவும் வந்து குறிப்பிட்ட வாங்கினாமா எடிட்டிங்லாம் வந்து நல்லா பண்ணுவேன். இப்போ வரைக்கும் நான் பேசிக்காக தான் வந்து எடிட் பண்ணுறேன். கட் பண்ணுறது, காப்பி பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, ஸோ அதெல்லாமே மொபைலில் தான் பண்ணிருக்கேன்னா. ஸோ பார்க்குற எல்லாருமே வந்து ஒரே மாதிரி பார்த்தா வந்து அவங்களுக்குமே வந்து போர் அடிச்சுங்களா. எவ்வளோ கொஞ்சம் எடிட்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுவாங்க
தானே அவங்களுக்கும் வந்து பார்க்குறவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க, நம்மளுக்கும் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிருப்பா அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். ஹைகோர்ட் கிட்ட வந்து ஹைகோர்ட் பெரிய பெரிய வழக்குகளுக்குலாம் வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இது உள்ளே போய் பார்க்கணும்னு ஆசை, இன்னும் விடுவாங்களான்னு தெரில. எப்படி இருக்கும், எப்படி இந்த கோர்ட்லாம் வந்து ஒர்க் ஆகுது, எப்படி இந்த ஒரு கேஸ் நடத்துகிறாங்க வக்கீலுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு ஆசை. ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா உள்ளே போயிட்டு கொஞ்சம் சும்மா போய் பார்க்கலாம், ஒரு விசிட் மாதிரி. உள்ளே போகணும் அப்படின்னா இன்னும் மண்ணடி அந்த மாதிரி ஏரியாலாம் வந்துடும். நான் லூஸ் ஆகிட்டாங்க தான். பரவாயில்ல, பார்த்துக்கலாம். விக்ரம்பட்டினம் சொல்கிற மாதிரி பார்த்துக்கலாம். போகவே முடியாது, வண்டி போனால் தான் போக முடியுது. சூப்பர், ரொம்ப இதுப்பா. ஆனால் நம்ம கவர்மெண்ட் பஸ் ஓட்டுற அந்த டிரைவர்ஸ்லாம் வந்து அவார்டே கொடுக்கலாம். அவ்வளோ டிராஃபிக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலாக ஓட்டுப்பாங்க சென்னை டிராஃபிக்கில். அப்படியே அந்த ஷார்ட் கட்டு கேப்பு அதெல்லாம் வந்து பார்த்து ஓட்டு போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவானுங்கன்னா வேணுட்டு, நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். பஸ்ஸில் போவேன், ஒரு என்ன ஸ்டாண்டர்ட்னா ஒரு 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து எப்பயாவது சைக்கிள் ஏதாவது பஞ்சரு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பஸ்ஸில் வராங்க அப்படின்னா வந்து நானும் பஸ்ஸில் தான் போவேன். ஸோ பஸ்ஸில் போகும்போது என்னென்ன ஆகுதுன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். அங்கே வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுமே வந்து இருப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் வருவாங்க. மொத்தம் வந்து இந்த சீனியர் சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு 3-4 ஸ்கூல் இருக்குது. ஐயோ, ஆப்போசிட்லேயும் பஸ்ஸு. அதனால் ஸோ அந்த 3 ஸ்கூலுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துலேருந்து நிறைய பேர் போகிறவங்க இருப்பானுங்க. அவங்க என்ன பண்ணுவானுங்க பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக ஃபுட்போர்டு தான். அவங்க உள்ள இடமே இருக்காது, ஃபுல்லாக தொங்கிட்டு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு தடவை வந்து 18K பஸ் ரூட்டில் வந்து போயிட்டு இருக்கும்போது நான் வந்து ஃபுட்போர்ட் அடிச்சு தான் போனேன். பட் வந்து மற்ற யாரும் வந்து ஃபுட்பால்லாம் அடிக்கூடாது, ரொம்ப தப்பு. ஏன்னா அதை நான் ஒரு தடவை பட்டு கீழெல்லாம் விழுந்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுட்போர்டே அடிக்கிறது, உள்ளே போயிட்டு டீசெண்டாக வந்து ஒரு சீட்டை பிடிச்சி உட்காந்துடுறது, இன்னும் உள்ளே போய் உட்காந்துடுறது, லேட்டானாலும் பரவாயில்ல சொல்லிட்டு எல்லாம் அடிச்சு ஃபுட்போர்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். பேக் வேறு அப்போலாம் நிறைய புக்கில் எடுத்துகிட்டு போவோமா, 10th ஸ்டாண்டர்டு 11th ஸ்டாண்டர்ட் டைம்லலாம். வேம்ட்டு என்ன பண்ணுவாங்க, சில பஸ் டிரைவர்ஸ்லாம் வந்து இந்த குப்பை தொட்டிலாம் இருக்கும் பாருங்கள், பெரிய குப்பை தொட்டிலாம். அது வரும்போது மொத்தம் வந்து அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு நிறைய கேப் இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படியே அணைச்சி ஓட்டிகிட்டு போயிட்டு அந்த குப்பை தொட்டியில் வந்து பசங்கள் எல்லாமே வந்து இடிக்க வைப்பானுங்க. அந்த மாதிரி வந்து கேவலமான மென்டாலிட்டி இருக்கிறவங்களும் இருக்கானுங்க. ஆனால் நம்ம பசங்களும் வந்து வேம்ட்டே வந்து ஃபுட்போர்ட்லாம் அடிக்கிறானுங்க. அவங்க மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது, ஏன்னா பஸ்ஸு வந்து கரெக்டாக ஒரு 10 இல்லை 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பஸ்ஸு விட்டாங்க அப்படின்னா வந்து யாருமே ஃபுட்போர்ட்லாம் அடிக்க மாட்டாங்க பசங்க நிறைய பேர். அதனால தான் பசங்க சரி ஸ்கூல் டைம் ஆகுதுன்னு சொல்லி ஃபுட்போர்ட் அடிக்கிற பசங்களும் இருக்காங்க, வேம்ட்டே ஃபுட்போர்ட் அடிக்கிற பசங்களும் இருக்காங்க பஸ்ஸில். அதனால் 2 கேட்டகிரி வருது பஸ்ஸில் ஏறுறவங்களாம் பசங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து டைம் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு ஃபுட்பால் அடிக்கிற கேட்டகிரி. என்ன ஆச்சுன்னா அந்த மாதிரி தான் ஒரு ஐயோ நம்ம தூண்டு ரோட்டில் ஏன்டா எடுத்துகிட்டு வரீங்க இவ்வளோ பெரிய காரு வந்து எல்லாம். சரியானவங்களாம் இருக்கானுங்கப்பா, சின்ன ரோட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு வருவானுங்க காருங்கெல்லாம். அந்த பக்கம் வந்தால் மெயின் ரோடு இருக்குது, அப்படியா போகலாம், மெயின் ரோடு ரைடாகவும் இல்லாமல். தேங்க்ஸ் பையா. ஸோ அந்த மாதிரி தான் என்ன ஆச்சு, ஒரு தடவை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் வந்து ஃபுட்பால் அடிச்சுட்டே வந்தான். அவனை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இதோட அந்த குப்பத்தொட்டியோட சேர்த்து அணைச்சி வண்டி அந்த எடுத்துகிட்டு போனாங்க. பஸ் டிரைவர் வந்து அணைச்சி ஓட்டிகிட்டு போனார். அப்படியே அந்த பையன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா வந்து குப்பத்தொட்டி இடித்து அப்படியே விழுந்துட்டான். விழுந்துட்டு நம்மளும் வந்துட்டோம். போய் ரிப்போர்ட் வாங்கிட்டு வாங்க, போங்க போய் வாங்கிட்டு வா, கேட்டு போய் வாங்கினு வாமி.
இந்த ரிப்போர்ட்டை வாங்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தது. வாங்கிட்டு இப்போ எங்கள் பெரியம்மா வீட்டில் போய் எங்கள் அம்மா வீட்டில் நம்ம அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை சேர்த்து தட்டி விட்டுருங்க. இன்னொரு ஷார்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். டேக் கேர். பாய். சாரி, இன்னொரு மோட்டோ வ்ளாகில் வந்து பார்க்குறேன். பாய்.